மாடர்ன் எலக்ட்ரிக்கல் ஏர் கண்டிஷன் மிஷினை முதல்ல கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? ஆப்ஷன் ஏ வில்லிஸ் டி வோல்டாஸ், ஆப்ஷன் பி வில்லிஸ் எஸ் கெல்வினேட்டர், ஆப்ஷன் சி வில்லிஸ் ஓ ஜெனரல், ஆப்ஷன் டி வில்லிஸ் ஹெச் கேரியர். சரியான விடை ஆப்ஷன் டி வில்லிஸ் ஹெச் கேரியர். 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஒரு பிரிண்டிங் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்த இன்ஜினியரான வில்லிஸ் கேரியர் பிரிண்டிங் இங்க் காஞ்சி போகிறது, பேப்பர் சுருங்குறது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக முதல்ல எலக்ட்ரிக்கல் ஏசியை உருவாக்குனார்.